ஃபைனலாக யமஹாவோட FZS 125 அப்படிங்கிற 125cc கம்யூட்டர் பைக் பார்த்தீங்கன்னா யமஹா லான்ச் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. யமஹாவோட அப்கமிங் இந்த 125cc FZS மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 1,25,000 எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸில் லான்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த FZS 125 பொறுத்த வரைக்கும் ஹீரோவோட எக்ஸ்ட்ரீம் 125Rக்கு டைரக்ட் ரைவலாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிவிஎஸோட ரைடர் 125 மாதிரியான பைக் அண்ட் தென் ஹோண்டாவோட SP 125 இந்த மாதிரியான பைக்குக்கெல்லாம் ரைவலாக இந்த FZS 125 லான்ச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத யமஹா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த FZS 125 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான பைக்லேருந்து இன்ஜின் பிளாட்ஃபார்ம் வந்து வரப்போகுதுங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய இந்த FZ மாடலோட இன்ஜின் பிளாட்ஃபார்ம்லேருந்து வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி யமஹாவோட R15 இன்ஜின் இருக்கக்கூடிய விக்ஷனார் அப்படிங்கிற ஒரு பைக் இருந்தது. அந்த பைக்கோட இன்ஜின் பிளாட்ஃபார்ம்ல இருந்து இந்த 125cc FZS மாடல் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் R15ஓட இன்ஜின் பிளாட்ஃபார்மில் FZS மாடல் வரதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது R15 பிளாட்ஃபார்ம் நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா இப்போ இருக்கக்கூடிய XSR 125மே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யமஹாவோட அந்த R15 MT15ஓட பிளாட்ஃபார்ம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு 125cc நமக்கு XSR 125ஓட பிளாட்ஃபார்ம் இல்லாட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்ஷனார் அப்படிங்கிற பைக்கோட பிளாட்ஃபார்ம்லேருந்து தான் லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த பைக்கு பொறுத்த வரைக்கும் 1,25,000 எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் இருக்கும். இந்த பைக்கில் வேறு என்ன கான்ஃபிகரேஷன் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேசர் மாதிரியான ஒரு டிசைன் பேட்டர்ன்லாம் இந்த பைக் வந்து வரதுக்கு சான்சஸ் இருக்குது. LED ஹெட்லேம்ப், அதுவும் பை ஃபங்க்ஷனல் LED ஹெட்லேம்ப்ஸ், LED டெயில் லேம்ப், LED இண்டிகேட்டர்ஸ் கொடுக்க போகிறாங்க. டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர், நல்ல வைடான ரேடியல் டயர்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெல்டா பாக்ஸ் ஃப்ரேம், 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் தான் இந்த பைக்கில் யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் அப்படிங்கும்போது இனிஷியல் பிக்கப் நல்லாயிருக்கும், மைலேஜும் நல்லாயிருக்கும். மைலேஜ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டெஃபினட்டாக என்ன பொறுத்த வரைக்கும் 50 km/லிட்டராவது மைலேஜ் இந்த பைக் வந்து தாராளமாக கொடுக்க முடியும். அலாய் வீல்ஸ் வந்து 17 இன்ச்சில் தான் கொடுக்க போகிறாங்க. டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் அப்படிங்கும்போது ப்ளூடூத் கனெக்ஷன் அப்படிங்கிறதுக்கும் வந்து ஆப்ஷன் இருக்க போகுது. ஆப்ரேட்டான ஹேண்டில் பார், நல்ல பெஸ்ட்டான ஸ்டெப் அப் சீட் வந்து கொடுக்க போகிறாங்க. பில்லியனுக்கு ஹேண்டில் பார் வந்து அதாவது கிராப் ரெயில்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா 11.5 லிட்டர்ஸ் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. சஸ்பென்ஷன் செட்டப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் டெலஸ்கோபிக் ஃபோக்ஸ், அதுவும் 37 mm டெலஸ்கோபிக் ஃபோக்ஸும், ரியரில் மோனோ ஷாக் சஸ்பென்ஷன் கொடுக்க போகிறாங்க. ஸோ சஸ்பென்ஷன் செட்டப் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி பிரேக்கிங் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் சேனல் ABS-ஓட சிங்கிள் டிஸ்க் பிரேக்கோட நமக்கு வந்து ஹையர் வெர்ஷன் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ யமஹாவோட பில்டு குவாலிட்டி நல்ல ஓரளவுக்கு பெஸ்ட்டான ஒரு பில்டு குவாலிட்டி தான். ஸோ ரொம்பவும் மோசம் அப்படின்றத சொல்கிறதுக்கும் கிடையாது. ஒரு நல்ல பில்டு குவாலிட்டியோட தான் FZS 125 மாடல் இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறாங்க. நல்ல டயர்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்ரேட்டான ஹேண்டில் பார்ஸ், சீட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பில்லியன் ரைடர் 2 பேருமே வந்து கம்ஃபர்டபுளாக ரைட் பண்ணக்கூடிய அந்த ஒரு பெஸ்ட்டான சீட்டிங். இன்ஜினும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பவர்ஃபுல்லான இன்ஜின், வைடான ரேடியல் டயர்ஸ், நல்ல ஒரு டெல்டா பாக்ஸ் ஃப்ரேம், 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ், இந்த மாதிரி நிறைய பெஸ்ட்டான விஷயங்கள் இந்த FZS 125ல கொடுக்க போகிறாங்க. ப்ரைஸுமே அஃபோர்டபுளாக தான் 1,25,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பைக் டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் 125 ரைவலாக இருக்கும். SP 125 இந்த மாதிரியான பைக்குக்கெல்லாம் ரைவலாக லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படி லான்ச் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக ஒரு பெஸ்ட்டான ஒரு பைக் வந்து இந்தியாவில், அதுவும் கம்ப்யூட்டர் பைக்காக நம்ம வந்து பை பண்ண முடியும். நல்ல டிசைன் பேட்டர்னில் சூப்பரான இன்ஜின் பிளாட்ஃபார்மில் இந்த 2025 இந்த FZS 125 எதிர்பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த FZS 125 பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வரும், மறக்காமல் பாருங்கள். தேங்க்யூ.